ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரமாஸ் குக்கிங் வேர்ல்ட். இன்றைக்கி நம்ம மசாலா இட்லி ரொம்ப சிம்பிளாக கம்மி இன்க்ரீடியன்ஸ் வச்சு 10 நிமிஷத்தில் ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு 6 இட்லி வேணும். இது நீங்கள் ஃப்ரெஷ் இட்லிலையும் செய்யலாம், இல்லை காலைல செஞ்ச இட்லிலையும் செய்யலாம். ஃபஸ்ட் இதை நல்லா க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணிவிட்டு இதை நம்ம லைட்டாக டோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். நீங்கள் அவன்லேயும் இது குக் பண்ணலாம். நம்ம இப்போ பேனில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இந்த இட்லியெல்லாம் லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப டீப் ஃப்ரைலாம் பண்ண தேவையில்ல, லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்தாலே சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா அது கோல்டன் ப்ரௌனில் ஃப்ரை ஆகிட்டதுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ அதே பேனில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகிட்டதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயமாக இருந்தால் 2 ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா பொன்னிறத்தில் வறுக்க தேவையில்லை, லைட்டாக டிரான்ஸ்பரண்ட்டாக ஆனாலே போதும். இப்போ ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி சாப் பண்ணி ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கோங்க. அரை கொடை மிளகாவை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கொடை மிளகா வேண்டானா ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை இலையை ஆட் பண்ணிவிட்டு இதில் நம்ம 2 சின்ன தக்காளி ஆட் பண்ணுறோம். உங்கள்கிட்ட பெரிய தக்காளி இருந்துச்சுன்னா 1 ஆட் பண்ணாலே கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் நம்ம 1 டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. தேவையான உப்பு ஆட் பண்ணிவிட்டு 2 டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் பாஜி மசாலா, இது நல்லா கடைகளில் கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் டொமேட்டோ கெச்சப், இது நல்லா புளிப்பாக இருக்கும். அப்புறம் தேவைப்பட்டுச்சுன்னா 1 டீஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த இட்லி இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்னும் புளிப்பு வேணும்னா கொஞ்சம் லெமன் ஜூஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ இதெல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சம் மல்லி இலை இல்லை கருவேப்பிலை ஆட் பண்ணி ரொம்ப சிம்பிளாக 10 மினிட்ஸ்க்குள்ளே ஈஸியான சூப்பரான இட்லி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.